சாதாரணமாக 10 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஆப்பிள், ஆரஞ்சு, லெமன், கோலா இந்த ஃப்ளேவரில் வர்ற கூல் ட்ரிங்க்ஸில் இருக்கிற நச்சு பொருட்களை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகளை பற்றியும் உங்களுக்கு தெரியுமா? ஹாய், வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். ரெகுலராக இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கிட்னி, லிவர், பேங்க்ரியாஸ், போன்ஸ் இதில் டேமேஜ் ஏற்படலான்ட்டு ரீசன்ட் ஸ்டடீஸ் சொல்லுது. இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பயன்படுத்துறதுனால சிலருக்கு அலர்ஜி இல்லைனா ஆஸ்துமா சிம்டம்ஸும் ட்ரிகர் ஆகலாம். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா 1886 கோலா ட்ரிங்க்ஸ் முதல்ல ஒரு மெடிசினல் டானிக்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் உலகம் முழுவதும் மக்கள் அனைவரும் அந்த டேஸ்ட்டை ரொம்ப விரும்பி ரெகுலராக அது ஒரு சாஃப்ட் ட்ரிங்காகவே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அதிக சர்க்கரை, அதாவது ஒரு பாட்டிலில் 8 to 10 டீஸ்பூன் சர்க்கரையினுடைய ஈக்குவலன்ட் கூட இருக்கலாம். இதனால சர்க்கரையின் அளவு அதிகமாக உயரலாம். சில ட்ரிங்க்ஸில் கெஃபீன் இருக்கும். இது மூளையில் டோபமின் அதிகமாக ரிலீஸ் பண்ணி அதை மீண்டும் மீண்டும் குடிக்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கும். பல பேர் நினைக்கிறது என்னன்னா கோலா குடிச்சா டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகுங்க. உண்மை என்னன்னா பல கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸில் கார்போனிக் ஆசிட், பாஸ்பாரிக் ஆசிட் இருக்கு. இது ஸ்டொமக்கில் கேஸ்ட்ரிக் லைனை இரிட்டேட் பண்ணுறதுனால அல்சர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால் இந்த சம்மரில் வெயில் அதிகமாக இருக்குது, செரிமானம் சரியாகலை அப்படின்னு நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த செயற்கை குளிர்பானங்களை தவிர்த்துட்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இளநீர், மோர், எலுமிச்சை சாறு ஆகியவற்றை எடுத்துக்கலாம். இந்த கோடை காலத்தில் நச்சுத்தன்மை வாய்ந்த செயற்கை குளிர்பானங்களை பயன்படுத்தாமல் இயற்கை பழச்சாறுகளை பயன்படுத்துவோம். உடல் நலத்தை பேணுவோம். கோடை காலத்தை கொண்டாடுவோம். அடிக்கடி இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.